சரி, இப்போ இது நானே உங்ககிட்ட கேட்கணும். இப்போ நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க. இப்போ ஒருத்தர் ஜெயிலில் இருக்காருன்னா அவங்க ஜெயிலேருந்து வரும்போது எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒல்லியாக இருப்பாங்க, ஒரு தூக்கம் இல்லாத நிலையில் இருப்பாங்க. ஆனால் இவங்க வெளியே வரும்போது மட்டும் அந்த நெயில் பாலிஷாக இருக்கட்டும், அந்த கிளிப்பாக இருக்கட்டும், அந்த மேக்கப்பாக இருக்கட்டும், அந்த லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், எப்படி ஜெயிலில் இவங்களுக்குலாம் பிரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி வர்றாங்க? எப்படி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது? அதாவது அதுக்கெல்லாம் பதில் நான் சொல்ல என்கிட்ட கேட்காதீங்க. இல்லை சார், இப்போ நம்ம என்னன்னா இப்போ வெளியே ஒரு பரவலாக ஒரு செய்தி போகிறது என்னன்னா, அபிராமிக்கு வந்து புழல் ஜெயிலில் வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு முக்கிய அதிகாரி வந்து ரொம்பவே உதவுறாங்க. அதனால தான் அபிராமி வந்து இந்த அளவுக்கு ஃப்ரீடமாக இருக்க முடியுதுன்னு சொல்கிறாங்களே சார். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த செய்தி வந்து உண்மையாக இருக்குமா சார்? இன்சைட் ஆஃப் பிரிசன் நம்ம அது உண்மை போயின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜெயிலில் அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவ்வளோதான். கொழுன்னு நல்லா தீனிப்பிட்டு பிசிபியில் நல்லா இவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆளு கலராக இருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு மரியாதை இருக்க தானே வேணும். அப்படி இருக்காங்க. இல்லை, எனக்கு என்ன வருத்தம்னு கேளுங்களேன். பொதுவாக தண்டனை கொடுக்குற அன்றைக்கி வந்து ரொம்ப எளிமையாக தான் வருவாங்க. ஒரு மெர்சி கிரவுண்டில் வந்து நம்மளை விடுவாங்கன்னு. இவனுங்களாம் அந்த என்ன மேலே மென்டல் நாய் தம்பி, சைக்கோ, செக்ஸு பைத்தியம். இவன் வந்து எப்பயுமே அந்த அந்த நோக்கத்திலே இருக்கிறது, ஒரே நோக்கத்தில் இருக்குது. அதை வச்சு முடிச்சு விட்டாங்களா, சொல்லி முடிச்சுதா. சுந்தரமும் கூட போட திட்டத்துக்கு நீனும் போகல, ஒரு வழியாகிட்டா. கோர்ட்டே பரபரப்பாக இருந்துச்சு. என்ன ரிட்டையராக ஒரு பரபரப்பு இருந்துச்சு. அது அரசு தரப்பு வழக்கறிஞர் பேட்டி கொடுத்துருந்தாங்க. நான் இந்த வழக்கம் ஒரு 8-9 வருஷம் ரொம்ப க்ளோஸராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கண்டிப்பாக தண்டனை ஆகிட்டு தான் நான் இதுக்கு முன்னாடிலேருந்தே பேசிட்டு இருந்தேன். தண்டனை தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ வழக்கில் எல்லா எவிடன்ஸும் இதாகிட்டு. அதாவது சாட்சியங்கள் அடிப்படையில் ஆஜர் எதிரிகள் சந்தேகத்துக்கிடமின்றி நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். நீ எந்த அப்பீல் போனாலும் நீ எப்படி விடுதலை ஆவ?